வணக்கம். நான் வழக்கறிஞர் பாலசுப்ரமணியம். நடிகை விஜயலட்சுமி அவங்களுடைய வழக்கறிஞர். நான் கடந்த 15/9/2023 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் சார் அவர்கள் மேல கொடுத்திருந்த புகாரனை விஜயலட்சுமி மேடம் வித்ரா பண்ணிட்டாங்க. ஏன் வித்ரா பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவங்க கொடுத்த புகார் ஒண்ணு, ஆனா அந்த புகாருக்கு மேல அவங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலும் பிரச்சனைகளும் அதிகமா அவங்களுக்கு வந்துருச்சு. இது எப்படி வந்துருச்சு அப்படின்னா, அவங்க கூட இருக்கவங்கள நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், வாங்க, நான் இந்த விஷயத்த உங்களுக்கு முடிச்சு கொடுக்கறேன், நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க, வாங்கன்னு சொல்லி கூட்டு வந்த வீரலட்சுமியை இவங்கள வச்சு ஃபேம் ஆகணும், அதாவது இவங்கள வச்சு அவங்க வெளி உலகத்துக்கு தெரிய வரணும்னோ, அவங்க இதனால ஏதாவது சம்பாதிக்க முடியும் நினைச்சுதான் அவங்களை கூட்டு வந்திருக்காங்க. ஆனா உண்மையாவே உங்க மனசு உடைஞ்சு போயிட்டு, விஜயலட்சுமி மேடம் மனசு உடைஞ்சு போய் கொடுத்த புகார் மேல எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்காம அப்படியே கொஞ்சம் டிலே ஆச்சு. அது மட்டும் இல்லாம அவங்க ஏற்கனவே ரொம்ப அசிங்கப்பட்டுட்டாங்க. இந்த ஒரு புகாருக்காக ரொம்ப மன உளைச்சலும் அதிகமாயிருச்சு. ஏன்னா ஒரு லேமேன் கூட, ஒரு சாதாரண அடித்தட்டு மக்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு உள்ளுணர்வு இருக்கும். அந்த உள்ளுணர்வை பார்க்காம, அவங்க உள்ளுணர்வை மதிக்காம நிறைய பேர் இதை அவங்கள ஒரு பகடுக்காயா யூஸ் பண்ணி அவங்கள தேவையில்லாம பேசி சித்தரிச்சு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டாங்க. இவ்வளவு நம்ம பாதிக்கப்பட்டுட்டோம். அதாவது நம்ம வீரலட்சுமியோட நம்பி வந்தோம், அவங்கள நம்மள ஏமாத்தி ஒரு இடத்துல போட்டு அடைச்சு வச்சு இவங்களுக்கு சாப்பாடு தராம, ஒழுங்கா தண்ணி தராம, இவங்களுக்கு நம்முடைய தமிழக காவல்துறை ஒரு எஸ்கார்ட் கொடுத்திருந்தாங்க. போலீஸ், அவங்க போலீஸ் எஸ்கார்டு இருந்தவங்க தான் இவங்களுக்கே 2-3 வேளை சாப்பாடு வாங்கி கொடுத்திருக்காங்க. அவங்க சொந்த காசு சாப்பாடு வாங்கி கொடுத்திருக்காங்க. அந்த நிலைமையில அவங்க விஜயலட்சுமி தள்ளப்பட்டுட்டாங்க. அவங்க யோசிச்சாங்க, மேற்கொண்டு நம்ம இதே மாதிரி நம்ம இருந்தோம்னா இதுக்கு மேல நம்ம இருக்க விட மாட்டாங்க, நம்மள ஏதாவது பண்ணிடுவாங்கன்றதுக்காக, சரி வேண்டாம், இந்த நம்ம இவ்வளவு பாதிக்கப்பட்ட நம்ம இதோட நம்ம முடிச்சுக்கிடுவோம், இதுக்கப்புறம் திருப்பி வேண்டாம், நம்ம கம்ப்ளைண்ட் வித்ரா பண்ணிட்டு நம்ம ஊருக்கே போயிருவோம், நம்ம இருக்கிற சேஃப்டில நம்ம யாரையும் நம்ப முடியல, நம்புறவங்களே நம்மளுக்கு பாதகமா இருக்காங்கன்ற காரணத்தினாலதான் அன்னைக்கு நைட்டு புகாரை வித்ரா பண்ணிட்டாங்க. எனக்கு விஜயலட்சுமி மேடம் இந்த மாதிரி மாட்டிருக்காங்கன்னு சொல்லி அவங்களுடைய சகோதரி உஷா, அவங்களுடைய ஃப்ரெண்ட் யூஸ் ஒருத்தவங்க சொன்னாங்க இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு. அதனால கடந்த வெள்ளிக்கிழமை மாலை ஒரு 7 மணிக்கு அவங்க திருக்கழிக்குன்றத்துக்கு வெளிப்புறத்துல இருக்க ஒரு பண்ணை வீட்டுல இருந்தாங்க. அந்த பண்ணை வீட்டுல அவங்களை சுத்தி நாங்க உள்ள போறப்பே ஒரு 50 நாய்கள் இருந்துச்சு. அந்த நாய்களாம் அடைச்சு கிடச்சு அவங்கள பாக்குறதுக்கே ஒரு 1/2 மணி நேரம் ஆயிடுச்சு. உள்ள போய் அவங்க இருந்த நிலைமையே மோசமான நிலைமை இருந்தாங்க. அவங்களை அங்கிருந்து மீட்டு கொண்டு வரும்போதே நான் ராமபுரம் உதவி ஆணையாளர் கௌதமன் அவர்களுக்கு போன் பண்ணி இந்த மாதிரி கூட்டு வரேன் சார் சொல்லிட்டேன். பட் ஆனா அவர் வெயிட் பண்ண சொன்னா, நெக்ஸ்ட் டே இருங்க, நான் நெக்ஸ்ட் டே ஒரு 12 o'clock வாங்கினாங்க. பட் ஆனா அவ்வளவு டைம் கால தாமதம் ஏற்படும், நம்ம திருப்பி இங்க சென்னைக்குள்ள இருந்தோம்னா ஏதாவது ஒன்று பண்ணுவாங்கன்ற காரணத்தினாலேயே அவங்க இப்பயே நான் வித்ரா பண்ணிட்டு போயிடுறேன், வித்ரா பண்ண தான் போறேன், எதுக்கு நான் நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஏன்னா அவங்களுடைய சகோதரி ரொம்ப உடல்நல குறைவா இருந்தாங்க. அதனால நான் இன்னைக்கு நைட்டே கம்ப்ளைண்ட் வித்ரா பண்ணி கொடுத்துட்டு அவங்களுடைய நேட்டிவ்க்கு அவங்க போயாச்சு. அவங்க நேட்டிவ்க்கு அவங்க போயும் இந்த கேஸ் நான் வித்ரா பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. முடிச்சவங்க என்ன பண்றாங்க, ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய பேரும் புகழும் ஏறணும்ன்ற காரணத்துக்காக தொடர்ந்து அவங்கள அவதூறு பரப்பி பேசிட்டு வராங்க. என்ன அவதூறு பரப்பி பேசிட்டு வரீங்க அப்படின்னா, அவங்க காசு வாங்கிட்டாங்க, 10 கோடி வாங்கிட்டாங்க, 5 கோடி வாங்கிட்டாங்க. ஏன் ஒரு பயில்வான் ரங்கநாதன் அவங்களாம் ஒரு சிலர்லாம் இருக்காங்க, யூடியூபோட ஃபேமஸ் தான், அவங்க இவ்வளவு காசு வாங்கிட்டாங்க, அவ்வளவு காசு வாங்கிட்டாங்கன்னு. ₹1 அவங்க வாங்கல. நான் இது வரைக்கும் நான் பாதிக்கப்பட்டேன், என் மனசு ரொம்ப உடஞ்சு போச்சு. இது மேற்கொண்டு இதை நான் வளர்க்க விரும்பல. எனக்கு பிடிச்சவரு திரு சீமான் அவர்கள், அவர் மேல நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். பட் ஆனா அந்த கம்ப்ளைண்ட் எதுவும் ஆகல. என்னோட கம்ப்ளைண்ட் வித்ரா பண்ணிட்டு போறேன். என்னோட சட்ட போராட்டம் வேற மாதிரி போகணும்னு பார்த்தா நான் போல. ஒருத்தரும் என்னை வச்சு யூட்டிலைஸ் தான் பண்ண பார்த்தாங்க. அதனால இதோட நான் முடிச்சுக்கிறேன், நான் கம்ப்ளைண்ட் வித்ரா பண்ணு தெளிவா சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா அவங்க சொல்லிட்டு போய் இந்த கடந்த 2 நாட்களா அவங்கள பத்தி தான் தொடர்ந்து எல்லா மீடியாலும் அவங்கள பத்தியே பேசுறது. அவங்க இவ்வளவு காசு வாங்கிட்டாங்க, அவ்வளவு பண்ணிட்டாங்க, செட்டில்மெண்ட் பேசிட்டாங்க, செஞ்சுட்டாங்க. அவங்க பாதிக்கப்பட்டு அந்த புகார் கொடுக்கறாங்க. பாதிக்கப்பட்டவங்க அவங்க மனசு ரீதியா, மன ரீதியா, உடல் ரீதியா எல்லாமே ரொம்ப அவங்க டார்ச்சர் அனுபவிச்சனாலதான் அவங்க அந்த புகார் கொடுக்காங்க. ஒருத்தர் வீரலட்சுமின்றவங்க, நான் வாங்கக்கா, நான் பண்ணி தரேங்கான்னு சொல்லி அந்த மாதிரி அவங்களை ஏமாத்தி அவங்களை ரொம்ப கொடுமைப்படுத்தி வச்சிருந்தாங்க. அவங்க கிட்ட இருந்து ஜெயில கூட நல்லா நரகத்துக்கு மேல கஷ்டப்பட்டு இருந்தாங்க அந்த ஒரு பண்ணை வீட்டுல. அங்கிருந்து தான் கூட்டிட்டு மீட்டு வந்திருக்கோம். எதனால நான் இன்டர்வியூ நான் சொல்ல வரேன்னா, இது வரைக்கும் நீங்க அவங்கள பத்தி தப்பா சித்தரிச்சு பேசின விஷயங்கள் அனைத்தும் போதும், இதோட நிப்பாட்டிக்கிறீங்க. இது மேற்கொண்டு நீங்க இதை வளர்த்து அவங்கள காசு வாங்கிட்டு தான் போயிட்டாங்க, அவங்க செஞ்சுட்டாங்க, அவங்க ஒரு சீமான் சார் கிட்ட பேசிட்டாங்க, அவர் ஒரு செட்டில்மெண்ட் கொடுத்துட்டாங்க, செஞ்சுட்டாங்கன்னு எதுவுமே சொல்லாதீங்க. ஏன்னா அவங்க ₹1 வாங்கல. இது மேற்கொண்டு இந்த என்னுடைய இன்டர்வியூக்கு அப்புறமா நீங்க யாராவது பேசுறத பார்த்தா கண்டிப்பா நான் அவங்க மேல டெஃபமேஷன் கேஸ் தொடுப்பேன். பிஎஃப் ஆஃப் விஜயலட்சுமி அவங்க எனக்கு ஃபுல் ரைட் கொடுத்துட்டாங்க, வக்காலத்து கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி ஸ்டேஷன் மேட்டர்ஸ் எல்லாத்தையும் அப்பீர் ஆகும்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறமா இந்த விஷயத்த யாரும் கம்மா போட்டு திருப்பி வளர்க்காதீங்க. மேற்கொண்டு வளர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லாஸ்ட் அண்ட் ஃபைனல் வார்னிங்கா கொடுக்குறேன். யாரு இருந்தாலும் சரி, உங்களை சட்டத்தின் முன் நிற்பாட்டி ஒரு தனிநபருடைய சுதந்திரத்தையும் அவங்களுடைய மரியாதையும் நீங்க பங்கப்படுத்துறீங்க என்ற காரணத்தினால உங்களை
டிஃபமேஷன் கேஸும் போட்டுட்டு உங்க மேல கிரிமினல் கம்ப்ளைண்ட் ப்ரொசீடிங்ஸும் எடுக்கிறதுக்கு முழு அதிகாரம் கொடுத்திருக்காங்க. அதனால தயவு செஞ்சு உங்களுடைய பேரை நீங்க வளர்த்துக்கணும், உங்களுக்கு ஒரு சோசியல் மீடியால ஃபேம் ஆக்கிக்கணும்ன்ற காரணத்தினால திருப்பி இந்த அவங்க மேல அவதூறு பரப்பதையோ இல்ல செட்டில்மெண்ட் வாங்கிட்டாங்கன்றதையோ தொடர்ந்து பேசாதீங்க. அப்படி பேசுனீங்கன்னா கண்டிப்பா உங்கள் மேல லீகல் ஆக்ஷன் தேவைப்படும். நன்றி, வணக்கம்.